குற்றப்பரம்பரை பாகம் 19. ஆடிக்காற்று மாறாப்புச் சேலையை சுழித்து சுழித்து இழுத்தாலும் தலையாரி பொண்டாட்டி வீரசுத்திக்கு பேச்சு ஓயவில்லை. தோள்வரை தொங்கும் காது தண்டட்டி அருந்து விழாத குறைதான். முன்னேயும் பின்னேயும் அலப்பினாள். குடிதண்ணி தீட்டுப்பட்டு போச்சு. சாதி கட்டுமானம் இல்லாத ஊருக்குள்ளே குடியிருக்க நீதி இல்லேன்னு ஒரு பொம்பளை 2 நாளா பல்லுல பச்சை தண்ணி படாம மறுகிறேன். ஆம்பளையா பிறந்த ஒரு பயலுக்கும் சூடு சொரணை கிடையாதா? முளை கொட்டு திண்ணையில் உட்கார்ந்திருந்த பெருசுகளுக்கு சுருக்கென்றது. ஒருவர் முகத்தில் ஒருவர் திருதிருவென முடித்தார்கள். வாய் திறக்க தைரியம் வரலை. வீரசுத்தி அன்றைக்கே வந்து சொன்னாள். பெரும்பச்சேரி துருவன் பெஞ்சாதி ராக்கு நம்ம ஊரு எஸ்டேட் கிணத்துல தான் கொண்டு வந்த பனை ஓலை பட்டை போட்டு தண்ணி இறைச்சதை என் 2 கண்ணாலேயும்